என்னும் அழகு சொல்லுடன் பிறந்தாயோ? பூ என்றால் மென்மை என்ற பெயருக்கு சொந்தக்காரி நீ அல்லவா? மனித மனதில் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றாய். உனக்கு என்ன அவ்வளவு வசீகரமோ? காதலை சொல்ல நீ முன் நிற்கின்றாய். குழந்தை முதல் பெரியோர் வரை உன் அன்பிற்கு அடிமையாகிறார்களே. பல வண்ண நிறத்தில் இருக்கும் உன்னை காண்போர் எல்லாம் உன் அழகை ரசிக்கிறார்களே. இயற்கை செய்த கொடையா? நீயே அழகு. பெண்களின் கூந்தலில் அமரும்போது மேலும் அழகு சேர்க்கிறாயே. மென்மையின் அரசியாக திகழ போக்கும்போது நற்குணம் பொருந்திய உலகெங்கும் பேரும் புகழுமாக திகழச் செய்த உன்னை படைத்த கடவுளுக்கு நன்றி சொல். மாலையில் வாடப்போகும் நீ வாடிய மனிதனின் வாழ்வு வளம் பெறச் செய்தாயோ? புன்னகை பூத்த நீ ஏழை தொழிலாளியின் புன்னகை பூக்கச் செய்தாயோ? உன்னோடு தொடுக்கும்போது நாருக்கும் மனதை அள்ளி தந்தாயோ? வாசமுள்ள மலரென்று சிறப்பை பெற்ற நீ விளம்பரமே இல்லாமல் அனைவராலும் கவரப்பட்டாயே. என்ன பாக்கியம் செய்தாயோ? அன்றே பூத்து அன்றே வாடக்கூடிய உன் வாழ்க்கைக்கு இவ்வளவு சிறப்படையச் செய்த அந்த கடவுளுக்கு நன்றியை காணிக்கையாக்கு.